நாளை முதல் தமிழகத்தில் மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி நம்ம பார்க்கலாம். வானிலை அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தமிழகத்தில் நாளை கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே மட்டும் லேசானது முதல் மிதமான மழை வரை பதிவாகக்கூடும். பெரும்பாலான இடங்களில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் மிதமான மழை வரை பதிவாகலாம். வரும் நாட்களில் தமிழகத்தில் மிதமான மழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் இந்த பொங்கல் நாட்களில் எதிர்பார்க்க முடியும். ஜனவரி 17க்கு பிறகு தமிழகத்தில் மழை வாய்ப்பு மிக குறைவாக இருக்கிறது. இந்த பொங்கல் நாட்களில் மட்டும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதேபோல் கன்னியாகுமரியில் சில இடங்களில் லேசான மழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாகும். தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழை வரை பதிவாகக்கூடும். சென்னையில் தொடர் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சென்னை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கு தொடர் மழை பதிவாகும். ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஆங்காங்கே சற்று கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். இந்த மழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பொங்கல் நாட்களுக்கு மட்டுமே இருக்கும். அதன் பிறகு பொங்கல் முடிந்து தமிழகத்தில் படிப்படியாக மழை வாய்ப்புகள் குறைய வாய்ப்புள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகாலை நேரங்களில் லேசான பனிமூட்டம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி இது போன்ற மாவட்டங்களில் சில இடங்களில் லேசான மழை இருக்கும். மற்றபடி பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும். அதிகாலை நேரங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் மழை ஏதும் பதிவாகவில்லை. தென்மேற்கு வங்கக்கடலில் பலத்த சூறைக்காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காற்றின் வேகம் பொறுத்தவரை மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் பலத்த சூறைக்காற்று வீசக்கூடும். இன்றைக்கு வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டீங்க. மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.